So good morning students, welcome to Gomathi Math channel. Now we are seeing NMMS question paper 2017-18. This is for 8th standard SAT question. The first question, anything power 0. If anything power 0, it could be answer 1. So in the option number correct. So this will be answer number 1. So the answer for this 1. Now which number should be added to 5 by 6 to get 49 by 30. So in the number order 5 by 6 add panna namakku 49 by 30 vandu kadaikku appdi solli paakkanum. Appo let x be the number nu vechittu and the number vandu x appdi solli vechikalam. So x plus 49 by 30. X plus 5 by 6 equal to 49 by 30. So x ngra number oda 5 by 6 add panna 49 by 30 kadaikku. Therefore x equal to 49 by 30 minus 5 by 6. Idu ellame oru nimishathukku oru question appdi senja da unakku easy a irukum. So kandipa nee vande idha fast a seiyanum. So that is equal to 49 minus 25 by 30. Appa subtract panina inga enna varum 24 by 30. Idha 6 table eduthina 4 times idu 5 times. So answer enna, option A is the correct answer. Now coming to the third question, 1 into 3 by 4. So idha 7 by 4 varuma inga enna varum 21 then 22 by 4 minus 32. 32 plus 3, 35 by 8, then divide 28 by 5. Appa idu cancel pannika. Cancel pannina inga inga enna varum? Keela 7 podunga marandutta. 7 7 cancel, idu eduthina inga 11 appdin varum. So inga 2 times per 2 irukku theriyam eduthe. Inga 11 by 2 minus 35 by 8 into 5 by 28. And divide vandha enna pannuvom reciprocal pannuvom. Take 7 table 5 time inge 4 time. Yeah. Appa 11 by 2 minus 25 by 8 fourths are 32. Appa idu denominator equal pannuradhukku mele keele 16 ala multiply pannitina denominator getting equal. So here the answer for this 423 by 52 calculation undu indathula nanu work out pannirukken. So second option is the correct one. Now coming to the next question, inge vandu 8 digit irukku illaya, indathula 8 digit irukku, inge or 4 inge or 4 kandipa namakku point ku appuram 2 0 varuma. Appa indha first option correct appingiradhu therinjikkom. Inge 8 digit irukkanaala answer la namakku 4 digit kadaikum. So the answer for this 0.0556 option 1 is the correct answer. So 0.0056 இதுக்கு 423 by 52 இதுக்குரிய answer 4 by 5. Now coming to the next one, ஒரு நாற்கரம் வரைய ஒன்றுக்கொன்று தொடர்பற்ற எத்தனை அளவுகள் தேவை அப்படின்னு சொல்லி இருக்கு. இதுல நமக்கு வந்து question number option 4 is the correct answer. So option 4, answer is 5. 5 அளவுகள் நமக்கு தேவை. Now next question, question number 96. முதல் 5 பகா எண்களின் இடைநிலையானது டாஸ். Find the median of the first 5 prime numbers. Prime numbers இது 1 is not a prime number. So 2, 3, 5, 5 கப்பிற என்ன வரும்? 7, 7 கப்பிற 8 இருக்காது, 9 இருக்காது, 10 இருக்காது, then 11. அப்போ இதுக்கு நடுவில் மீடியன் அப்படிங்கிறப்போ இந்த ரெண்டு நம்பர் விட்டுருவோம், இந்த ரெண்டு நம்பர் விட்டுட்டு இந்த சென்டரில் வர்றதை மீடியன் அர்த்தம். ஸோ த ஆன்சர் ஃபார் திஸ் ஆப்ஷன் 2 இஸ் அ கரெக்ட் ஒன். த நெக்ஸ்ட் ஒன், வரைபடத்தில் எக்ஸ் அச்சும் ஒய் அச்சும் வெட்டுக்கொள்ளும் புள்ளி. இது வந்து நான் அந்த ஆப்ஷன் எழுதலை, ஏன்னா கண்டிப்பாக இதுக்குரிய ஆன்சர் நமக்கு என்னன்னு தெரியும், ஆதிப்புள்ளி. ஏன்னா ஆதிப்புள்ளியில் தான் எக்ஸ் அச்சும் ஒய் அச்சும் வெட்டிக்குது. ஏன்னா எக்ஸ் அச்சு
சாரி எக்ஸ்எஸ் ஒய்எஸ் ரெண்டு எந்த இடத்துல வெட்டிக்கணும்? ஆதிப்புள்ளியே 0 0 இருக்கும். பட் இதெல்லாம் ஆப்ஷனில் இப்படியெல்லாம் இல்லை, ஜஸ்ட்டு ஆதிப்புள்ளின்னு இருக்குது, அதை மட்டும் எழுதிக்க. ஸோ த ஆன்சர் ஃபார் திஸ் ஆரிஜன். தென் ஒரு செவ்வகத்தின் பக்கங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது, அதனுடைய சுற்றளவு கேட்டிருக்கு. இட்ஸ் த சைட்ஸ் ஆஃப் எ ரெக்டாங்குலர் 5x + 2 and 2x + 3, தென் இட்ஸ் பெரிமீட்டர் ஈச். பெரிமீட்டர் என்ன ஃபார்முலா? ஆடிங் ஆல் த சைட்ஸ். பெரிமீட்டர் அப்படின்னா இந்த நாலு சைடு நம்ம என்ன பண்ணணும்? ஆட் பண்ணும். ஸோ இது 5x + 2, இன்னொன்று வந்து 2x + 3. அப்போ ரெண்டு டைம் நம்ம ஆட் பண்ணும் இல்லையா? ஸோ 2x + 3 2x + 3, தென் 5x + 2, அனதர் 5x + 2. ஏன்னா இங்கே ஆப்போசிட் சைடு எப்படி இருக்கும்? நமக்கு ஈக்குவலாக இருக்கும். ரெக்டாங்கிள் அப்படிங்கிறப்போ ஆப்போசிட் சைட்ஸ் வந்து ஈக்குவலாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல 5x + 2. இங்கே ஆன்சர் என்ன? 10. 10 வந்தாவே இங்கே 2 10 இருக்குது, அதில் எது கரெக்டு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல 14. ஸோ த ஆன்சர் ஃபார் திஸ் ஆப்ஷன் 3 இஸ் த கரெக்ட் ஒன். தட் இஸ் 14x + 10 இஸ் த கரெக்ட் ஒன். த நெக்ஸ்ட் கொஸ்டின். நான் நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏயின் மூன்றில் ஒரு பங்குடன் எம்மின் ஒரு கூடுதலின் இரு மடங்கு என்னன்னு கேட்டிருக்கு. த அல்ஜிபிரிக் எக்ஸ்பிரஷன் ஆஃப் டபுள் த சம் ஆஃப் 1/3 ஆஃப் ஏ அண்ட் எம். டபுள் டபுள்னா என்ன? 2. த சம் அப்படின்னா என்ன? ப்ளஸ்ஸு. சம் ஆஃப் வாட்? 1/3. 1/3 அப்படின்னா 1/3. 1/3 ஆஃப் வாட்? ஏ அண்ட் எம். ஸோ இதுக்கு எப்படி வரும் அப்படின்னா, டபுள்னா இப்படி 2 போட்டுக்கலாமா? அப்போ கண்டிப்பாக என்ன போட்டுக்கணும்? ப்ராக்கெட் போட்டுட்டு சம் ஆஃப் 1/3. 1/3 ஆஃப் ஏ. சம் அப்படின்னா என்ன வரும்? ப்ளஸ் வரும். அண்ட் எம் அப்படின்னா இந்த இடத்துல எம் அப்படின்னு வரும். ஸோ விச் இஸ் த கரெக்ட் ஆன்சர்? ஹியர் த லாஸ்ட் ஒன் இஸ் கரெக்ட் ஆப்ஷன். தட் இஸ் டபுள் 1/3 ஆஃப் ஏ ப்ளஸ் எம். த ஆன்சர் ஃபார் திஸ். நவ நெக்ஸ்ட் கொஸ்டின், அடுத்தடுத்து வரும் 3 முழுக்களின் கூடுதல் 39, அதில் 2வது எண் என்ன? இஃப் த சம் ஆஃப் 3 கன்சிக்யூட்டிவ் இன்டிஜர்ஸ் இஸ் 39, தென் த செகண்ட் நம்பர் இஸ். ஸோ நம்ம லெட் நம்பர் பி எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்பர் எக்ஸ்ன்னு வச்சுக்க. அப்போ சார் கன்சிக்யூட்டிவ் அப்படின்னா என்ன? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்பர் இல்லையா? கன்சிக்யூட்டிவ் அப்படின்னா நெக்ஸ்ட் நம்பர். அப்போ இங்கே என்ன வரும்? x+1, தென் x+2. இதனுடைய டோட்டல் என்னென்னு கொடுத்துருக்கு? 39 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. ஸோ ஈக்குவல் டு 39. ஸோ 3x + 3 = 39. தட் இஸ் 3x = 39 - 3 = 36, விச் இம்ப்ளைஸ் x = 36/3. ஸோ ஈக்குவல் டு 12. ஸோ விச் ஒன் இஸ் த கரெக்ட் ஒன்? ஃபஸ்ட் ஆப்ஷன் இஸ் த கரெக்ட் ஒன் சார். ஸோ த ஆன்சர் ஃபார் திஸ் 12. இதை வேணால் நீ என்ன பண்ணிக்கலாம்? செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதை எப்படி செக் பண்ணிக்கலாம்? 12. அடுத்த நம்பர் என்ன? 13. அந்த நெக்ஸ்ட் நம்பர் இஸ் 14. இதை ஆட் பண்ணிப்பார். இங்கே 7. ஸோ த ஆன்சர் ஃபார் திஸ் 39. நான் நெக்ஸ்ட் கொஸ்டின், z = 10 எனில் z³ - 3 (z-10) இன் மதிப்பு யாது? அப்போ இங்கே என்ன எழுதணும்? z³ - 3 (z-10). இஜெட்டுக்கு நம்ம என்ன போடணும்? 10 போடணும். ஸோ 10³ - 3 (z). இந்த இடத்துல என்ன இருக்குது? 10 - 10 இருக்கா? இந்த இடத்துல என்ன எழுதிக்கலாம்? 10³ - 3 (10). அப்போ கம்ப்ளீட்டாக 0 ஆயிரும். ஸோ ஜஸ்ட்டு 1000 மட்டும் இருக்கும். இந்த 0 நமக்கு எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஹியர் த ஆப்ஷன் இஸ் திஸ் ஒன். ஸோ த ஆன்சர் ஃபார் திஸ் 1000. தென் நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு எண்ணின் 3/1, 4/1, 7/1, 20 எனில் அந்த எண் யாது? இஃப் 1/3 ஆஃப், 1/4 ஆஃப், 1/7 ஆஃப் நம்பர் இஸ் 20, தென் ஃபைண்ட் த நம்பர். ஸோ கொஸ்டின் என்ன இருக்கு? 1/3 ஆஃப், தென் 1/4 ஆஃப், தென் 1/7 ஆஃப் என் நம்பர். லெட் த நம்பர் பி எக்ஸ்னு வச்சுக்கலாம். இதோட ஆன்சர் என்ன கொடுத்துருக்கு? 20 அப்படின்னு கொடுத்துருக்கு. ஆஃப் அப்படின்னா மல்டிப்ளை அப்படின்னு அர்த்தம். இங்கே 1/7, இங்கே எக்ஸு, இது ஈக்குவல் டு 20. தேர்ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் டு, இதெல்லாம் அப்படியே என்ன பண்ணிக்கலாம்? மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ரெசிப்ரோக்கல் பண்ணியிருக்கு இல்லையா? மேலே வந்து 1/3 இல்லையா? ஸோ இங்கே 3, தென் இன்ட்டு
7. So the answer multiply pannina 1680. So the option is third option. So 1680. Then next question, 33 1 by 2 percent in dasama vadivam yadu. That is the decimal form of 33 1 by 2 percent. Appa nam idu enna pannikalam 63.5 illaya keela percentage vandrappa enna varum by 100 appdi varum appa 2 digit solli nama point po so 0.335 namakku inga option vandu 0.3 mattum kuduthirukku appa nam adha eduthukonum inga 36 alla varakudadu ena inga vandu inga more than 5 more than 5 na onna add pannuvom 3 4 but inga 36 dhaan kuduthirukku so the answer for this inga 335 that means you are selecting this one. Now coming to the next question. ஒரு உணவு விடுதியில் பற்று சீட்டின் மொத்த தொகையில் 1.5% வரியாக பெறப்படுகிறது எனில் 6 நபர்கள் கொண்ட குடும்பத்தில் மொத்தம் ₹750 உணவு அருந்தினால் பெறப்படும் வரியின் மதிப்பு யாது? Here you are given the tax. So you are given the tax in a restaurant வந்து 1.5% 750 ருபீஸ்க்கு பில் இருந்தால் அந்த டேக்ஸ் மட்டும் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கொடுக்கணும் யூ ஆர் ஃபைண்டிங் ஒன்லி டேக்ஸ் அப்போ 750 ருபீஸுக்கு 1.5% அப்படிங்கிறப்ப என்ன பண்ணணும் லெஃப்டில் நம்ம என்ன போட்டுக்கணும் பை 100 அப்படின்னு போட்டு இந்த 00 கேன்சல் பண்ணிக்க இதை மல்டிப்ளை பண்ணி ஒன் டிஜிட் சொல்லி பாயிண்ட் வச்சுன்னா த ஆன்சர் ஃபார் திஸ் 11.25 ருபீஸ் ஸோ த ஆப்ஷன் இஸ் தேர்ட் ஆப்ஷன் இஸ் த கரெக்ட் ஒன் ஸோ 11.25 இங்கே வந்து டேக்ஸ் மட்டும்தான் கேட்டிருக்கு இந்த 750 அதோட பில் அமௌண்ட்டோட ஆட் பண்ணிக்க கூடாது தென் நெக்ஸ்ட் ஒன் ஸோ ஒரு குறிப்பிட்ட அசலானது 8% வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் 3 மடங்காகும் நம்ம வந்து கண்டுபிடிக்க வேண்டியது 3 மடங்கு அப்படின்னா நமக்கு அமௌண்ட் ரிசீவ்டு வந்து 3p ஏன்னா p அப்படிங்கிறது அசல் அப்படின்னு வச்சுட்டிங்கன்னா நமக்கு a என்ன கிடைக்கும் 3p அப்படின்னு சொல்லி இருக்குது ஸோ 3pங்கிறது எதுக்கு ஈக்குவல் அசல் ப்ளஸ் வட்டி இல்லையா அசல் ப்ளஸ் வட்டி தட் இஸ் பிரின்ஸிபல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டு பிரின்ஸிபல் வந்து p a வந்து 3p இன்ட்ரெஸ்ட் ஃபார்முலா என்ன பிஎன்ஆர் பை 100 இல்லையா இந்த 3+3p இந்த சைடு கொண்டு வந்தீங்கன்னா மைனஸ் பின் ஆயிரும் ஈக்குவல் டு பி இன்ட்டு என் வந்து தெரியாது ஆர் எவ்வளவு 8 ஸோ 8/100 அப்போ 2p ஈக்குவல் டு 8np/100 வித் இம்ப்ளைஸ் என் ஈக்குவல் டு 2p இன்ட்டு அப்படியே என்ன பண்ணணும் ரெசிப்ரோக்கல் பண்ணிக்கணும் அப்போ பிபி கேன்சல் ஆயிடும் இது 4 டைம் இங்கே 25 டைம் ஸோ 25 ஆண்டுகள் கழித்து நம்ம அந்த அசல் வந்து 3x அப்படின்னு சொல்லி கொடுக்கணும் ஸோ ஆப்ஷன் 2 இஸ் த கரெக்ட் ஒன் நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து 4a into a போட்டு ஏவோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கு இந்த கொஸ்டினில் 4 டேபிள் சொல்லி பார்க்கணும் 4 டேபிள் சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே 7 4s ஆர் நமக்கு என்ன வரும் 28 பட் அது நம்ம எடுக்கக்கூடாது ஏன்னா இந்த இடத்துல வந்து 27 அப்படிங்கிறப்போ 24 வந்து வரணும் இப்போ இங்கே எடுத்தீங்கன்னா 4 into 1 4 இங்கே 8 தென் 12 தென் இதெல்லாம் எழுத வேண்டியதில்லை நான் சும்மா உங்களுக்கு எழுதி காமிக்கிறேன் தென் 6 24 இதோட ஸ்டாப் பண்ணிக்கணும் ஏன் அப்படின்னா இப்போ இதை எடுத்தேன்னு வை 28 வந்துடும் பட் நமக்கு இருக்கிறது வந்து 27 தான் இருக்கும் அப்போ நம்ம கண்டிப்பாக இங்கே என்ன இருக்கணும் 6 இருக்கணும் இப்போ இது 6 போட்டு பாரு 46 into 6 அப்படின்னு போட்டிங்கன்னா 6 ஆர் நமக்கு 39 இல்லையா இங்கே சாரி 6 ஆர் 36 பேலன்ஸ் 3 அப்போ 6 4s are 24 276 வருது ஸோ த வேல்யூ ஆஃப் ஏ ஈக்குவல் டு 6 ஸோ த ஆப்ஷன் இஸ் நெக்ஸ்ட் ஒன் நவ் த நெக்ஸ்ட் கொஸ்டின் இங்கே என்ன இருக்குது ரூட் ஆஃப் 121 121க்கு வந்து என்ன வரும் 11 வரும் இல்லையா என்ன ரூ 120 ரூட் என்ன 11 அப்போ இந்த இடத்துல
இதோட 5 ஆட் பண்ணு. 5 ஆட் பண்ணுறப்ப நமக்கு ரூட் ஆஃப் 16 வரும். 16 அப்படிங்கிறப்போ 4 வரும். இப்போ இந்த 4 எதை ஆட் பண்ணணும், இங்கே 21 வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டெப்பு கொஞ்சம் நான் சரியாக எதில் புரிஞ்சுக்கிற மாதிரி எழுதியிருக்கிறேன், அவ்வளோதான். இங்கே 25 அப்படிங்கிறப்ப என்ன வரும், 5 வரும். அப்போ இந்த லாஸ்ட்டில் இங்கே ஒரு 4 இருக்கா, அது அதையும் ஆட் பண்ணினா ரூட் ஆஃப் 5 + 4 அப்படிங்கிறப்ப ரூட் ஆஃப் 9 வரும். ஸோ த ஆப்ஷன் இஸ் தேர்ட் ஒன் இஸ் த கரெக்ட் ஆன்சர். த ஆன்சர் ஃபார் திஸ் 3. நான் கம்மிங் டு த லாஸ்ட் ஒன். இங்கே 2³, 2³ என்ன 8, தென் 8⁻², இங்கே 3² 9 2. இதில் மைனஸ் ப்ளஸ்ஸாக மாற்றணும்னா 1/8², தென் 9² என்ன 81. ஸோ இங்கே 8² 64, 81 ஈக்குவல் டு 81/64. ஸோ த ஆன்சர் ஃபார் திஸ் லாஸ்ட் ஒன் 81/64. தேங்க்யூ.